திருப்புகழ் 153. கோலமதிவதனம் வேர்வு தர அழகபாரம் நெகிழ விழி வேல்கள் சுழல நுவல் கோவை இதழ் வெளிர வாய்மை பதறி இளமுகையான கனக உபய மேறு முலை அசைய நூலினிடை துவள வீறு பறவை வகை கூற இனிய களம் ஓலமிட வளைகள் கரமீதே காலின் அணி கனக நூபுறமும் ஒலிகள் ஓலமிட அதிக போகம் அது மறுவு காலை வெகு சரசலீலை அளவு செய்யும் மடமானார் காதல் புரியும் அனுபோக நதியினிடை வீழுகினும் அடிமை மோசம் அற உனது காமர் கடலினைகளானது ஒரு சிறிதும் அறவேனே. ஞால முழுதும் அமரோர்கள் புரியும் இகலாக வரும் அவுணர் சேர உதவி இடை நாசமுற அவசை வீர தர குமர முருகோனே. நாடி ஒரு புறமின் மேவு திணை செய் புனமீதில் இயல் அகல் கல் நீழலிடை நிலவி நாணம் வர விரகமோது ஒரு சதுர புரிவேலா நீலை அமரர் தொழும் ஆனை முகர் அரணை ஓடி வலம் வரு முன் மோது திரை மகன் வெள்ளை உலகை வளமாக வரு துன்பமயில் வீரா வீறு கலிசை வரு தேவகன் அது இதயமேவு முதல்வ வயல் வாவி புடை மருவு வீரை வரு பழனி ஞானமலையில் வளர்த்தெருமாளே. காலில் புரியும் அனுபோக நதியின் இடை வீழுகினும் அடிமை மோசமர உனது காமர் கடல் இணைகளானது ஒரு சிறிதும் அறவேனே. உலகம் முழுமையும் தேவர்களுடன் செய்யும் போர் நிறையும்படி போர் செய்ய வந்த அசுரர்கள் எல்லாரும் ஒரு சேர கடலில் அழியும்படி போர் செய்த வீரத்தை உடையவனே குமரனே முருகனே. தேடிக்கொண்டு போய் மகள் வள்ளி இருந்த திணைப்புணத்தின் மீது ஒழுங்குமிக்க மலைக்கல்லில் நிழலிலே இருந்து வள்ளியம்மையார் நாணம் அடைய ஆசை மொழிகளை சொன்ன ஒப்பற்ற ஆற்றல் உடையோனே விளங்கும் வேலை உடையோனே. மேலுலகத்தில் உள்ள வானவர் வணங்கும் யானை முகக் கடவுள் சிவனை ஓடி வலம் வரும் முன்பு மோடும் மலைகளையும் மகர மீன்களையும் கொண்ட கடல் சூழ் உலகை வலமாக சுற்றி வந்த பரி மயில் வீரனே. சிறப்புற்று விளங்கும் கலிச உண்ணும் தலத்தில் வாழும் கலிசை சேவகன் என்பவனின் உள்ளத்தில் குடிகொண்ட இறைவனே. வயல்களும் நீர்நிலைகளும் பக்கங்களில் பொருந்திய வீரை என்ற தலத்தில் வீற்றிருக்கும் பழனியா ஞானமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. அழகிய மங்கையர் மீது காதல் செய்யும் இன்ப வெள்ளத்தில் நான் வீழ்ந்தாலும் சிறிதும் அழிவு இன்றி அழகிய நின் திருவடியினை ஒரு சிறிதும் மறக்க மாட்டேன்.